வணக்கம் நண்பர்களே, உங்கள் அறுவடைப்பா. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினோட ஃபுல் ட்ரம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர் சேஞ்ச் பண்ணி பேரிங்கு ஆயில் சீலு எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி, அதாவது பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி தண்ணி ஒழுகுதான்னு ஊற்றி செக் பண்ணி பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த ட்ரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு ட்ரம் தான். பாருங்கள், எல்லாமே வந்து வாட்டர் வாஷ் பண்ணி பேரிங்கு ஸ்பைடரு ட்ரம் க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஃபுல் கிட்டு ட்ரம்மு நம்மள்ட்ட வேணும் அப்படிங்கிறதுனா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு மாடல் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும், அந்த மாடல் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்களே எந்த ட்ரெஸ் இருக்கீங்களோ அந்த ட்ரெஸ்க்கே பண்ணிக்கலாம். ஒரு ஃபுல் ட்ரம்மு எந்த மாடல் இருந்தால் சரிங்க, எல்லா மாடலுக்கும் நம்ம ஃபுல் ட்ரம்மு நம்மள்ட்ட இருக்குது. இல்லை அப்படின்னு இல்லை, உங்கள்ட்ட இருக்க ட்ரம்மு நம்மள்ட்ட இருக்கிற ஃபுல் ட்ரம்மு வந்து சர்வீஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் நம்ம அட்ரஸ் கனப்புனீங்க அப்படின்னா ஃபுல் கிட்ட நம்மள்ட்ட சர்வீஸ் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கி